ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜு டீப் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு உள்ளே உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு ட்ரே ஃபுல்லாக கழுவி தண்ணி வடிய விட்டுறலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் உள்ள அழுக்கு தூசி இது எல்லாமே வர துணியை வச்சு எடுத்துட்டு விம் லிக்விடில் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஈரத்துணியால் தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா எந்த ஸ்மெல்லும் இருக்காது. ட்ரேஸ் எல்லாம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து கமுத்தி விட்டுட்டு உள்ளே உள்ள திங்ஸ் எல்லாம் வைக்கும்போது நல்லா தொடச்சிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அப்படியே ஃப்ரிட்ஜில் அரை லெமனை கட் பண்ணி ஒரு மூலையாக வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஜூஸ் இதெல்லாம் கொட்டி ரொம்ப கச்சன்னு இருந்தது, ரொம்ப அழுக்காக இருந்தது. அதை நான் க்ளீன் பண்ணி இப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு கண்ணாடி நீட்டாக அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார்